டோர்னடோன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? டோர்னடோன்னாக்கா சுழற் காற்றுன்னு பேர். காற்று வந்து சுழன்று வீசும். நீங்கள் பல இடங்களில் பார்த்துருக்காங்க, சிறிய அளவில் வீசும், பல நாடுகளில் அது பெரிய அளவில் வீசும். இந்த மீன் மழைன்னு சொல்கிறது, தவளை மழை அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் நான் கூட வந்து வேறு ஏதாவது பொய்யான காரணங்களால் இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி கூட நினச்சது உண்டு. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படி இல்லை. இந்த டோர்னடோ என்று சொல்லக்கூடிய இந்த சுழற் காற்று இப்போ நீர் நிலைகள் பேரில் வந்ததுன்னு வச்சுங்க, அந்த நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய மீன்களை அப்படியே அள்ளி கொண்டு வந்து அது எங்கே மூவ் ஆகி போகுதோ, எங்கே நகர்ந்து போகுதோ அந்த இடத்துல கொண்டு வந்து கொட்டிடும். நீர்நிலைகளின் மீது வீசும் பொழுது அதில் இருக்கக்கூடிய மீன்களை அல்லது அதில் இருக்கக்கூடிய உயிரினங்களை வந்து கொண்டு வந்து அது அடிக்கக்கூடிய மூவ் பண்ணி, அதாவது நகர்ந்து செல்லக்கூடிய இடங்களில் போடுது. 2011 நினைக்கிறேன், சென்னையில் கூட அந்த மீன் மழை பெய்தது. அப்போ அதனால் இதுக்கு காரணமெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த டோர்னடோ தான்.